ஆரம்பிச்சிடும். அது கட்டாயிடும்ல, எடிட் பண்ணிடுவோம். நீ இது சப்ஸ்கிரைப் பண்ணு குரல் ஜிகே. ஓகே, அது மட்டும் தான் பண்ணுறேன். ஃபோக்கஸ் பண்ண சொன்னால் ஃபோக்கஸ் பண்ணுறேன். பரவாயில்ல, நான் பண்ணுவேன். அதெல்லாம் பண்ணுவேன். நான் என்ன பண்ணுவேன் மட்டும் பார்த்துக்கேன். நீ பண்ணுவேன். ஆமாம், எங்கள் குலசேகரன் தாத்தா கிட்ட எடுத்துகிட்டு விடணும். விஷயமே கை வைக்காமல் எடுத்துகிட்டு வாங்க. கம்ஃபர்டபுளாக வைக்க முடியுதா? கைட்டுக்காரி வெளியே போடி பிடிக்க நிறைய எனக்கு கேட்குறது பொண்ணு எனக்கு. நான் என்ன பண்ணுவேன்? தூங்குது, அழகாக தூங்குது. இப்படிதான்ப்பா ஈஸியாக இருக்குது. இப்படி தான் ஈஸியாக இருக்குது. மெசேஜ் எடுக்கிறது ஈஸியாக இருக்குது. மாற்று பாரு ஷிஃப்ட்லாப்னா முக்குது. மெக்கானிக் குரலரசன் ஒரு பேஜ் ஆரம்பிக்கிறேன். இங்கே பாருங்க, பொருளை விட்டே திட்டு நல்லா வீடியோ பார்த்துட்டேன்.